Hi friends, welcome to our YouTube channel Odontology-the study of teeth. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் கனெக்டர்ஸ். அதாவது லாஸ்ட் கிளாஸ் நம்ம வந்து கெனடி கிளாசிஃபிகேஷன் பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூவேஷன்ஸ் தான் அடுத்து காம்பனன்ட்ஸ், அப்புறம் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அதெல்லாமே நம்ம பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மேஜர் கனெக்டர்ஸ். மேஜர் கனெக்டர்ஸ்னால் என்ன? According to GPT-8 பிரகாரம் பார்த்தோம்னா the part of a partial removable dental processes that joins the components on one side of the arch to those on the opposite arch. அதாவது என்னன்னா மேஜர் கனெக்டர்ன்றது இட்ஸ் அ பார்ட் ஆஃப் பார்ஷியல்னா என்ன சொன்னேன்? பாதி. ஓகே, ஆர்பிடி தான், ரிமூவபிள் பார்ஷியல் டென்ச்சர் தான். ஓகே, ரிமூவபிள் டென்டல் ப்ராசஸஸ்ன்னு கூட சொல்லலாம். ஸோ இட்ஸ் அ பார்ட் ஆஃப் பார்ஷியல் ரிமூவல் டென்டல் ப்ராசஸஸ் தட் ஜாயின்ஸ். எதை ஜாயின் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஆர்ச்சில் ரெண்டு சைட்ஸ் இருக்குது. ஓகே, இது ஒரு சைடு, இது ஒரு சைடு. ஸோ ஒரு சைடில் இருக்க காம்பனன்ட்ஸை இன்னொரு சைடில் இருக்க காம்பனன்ட்ஸோட ஜாயின் பண்ணுறது தான் இந்த மேஜர் கனெக்டரோட வேலை. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் அகெயின் லெட் மீ ரிப்பீட் த டெஃபினிஷன். The part of the partial removable dental processes that joins the components of one side of the arch to those of the opposite side. ஓகே, இதுதான் நம்மளோட டெஃபினேஷன். ஓகே, ஃபைன். இந்த மேஜர் கனெக்டர்ஸை எப்படியெல்லாம் கிளாஸிஃபை பண்ணுறாங்கன்ற அந்த கிளாஸிஃபிகேஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, கிளாஸிஃபிகேஷனில் இதில் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. அதாவது 3 பேஸ்ட் அப்பான் ஒன்றுத்தை பேஸ் பண்ணி அந்த 3 டைப்ஸ் ஆஃப் கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் வந்து வேர் இட் இஸ் யூஸ்டு. அதை பேஸ் பண்ணி நமக்கு 2 இருக்குது. ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எய்தர் நம்ம என்ன பண்ண வரும், நமக்கு இருக்கிறது 2 ஜா தான். அப்போ மேக்ஸிலாவில் யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லை மேண்டிபிளில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ பேஸ்ட் அப்பான் வேர் இட் இஸ் யூஸ்ட் உங்களுக்கு 2 இருக்குது. மேக்ஸிலா, மேண்டிபிள். மேக்ஸிலாவில் யூஸ் பண்ணால் மேக்ஸிலரி மேஜர் கனெக்டர்ஸ், மேண்டிபிளில் யூஸ் பண்ணால் மேண்டிபுலர் மேஜர் கனெக்டர்ஸ். ஓகே, செகண்ட் ஒன் பேஸ்ட் ஆன் மெட்டீரியல் யூஸ்ட். மெட்டீரியல் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க? எய்தர் அக்ரலிக் யூஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை மெட்டல் யூஸ் பண்ணியிருக்காங்களா? அப்போ மெட்டல் இருக்குது, அக்ரலிக் இருக்குது. ஸோ இதில் 2 டைப்ஸ் இருக்குது. தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூமெண்ட் ஆஃப் டென்ச்சர் பேஸ். பேஸ்ட் ஆன் மூமெண்ட் ஆஃப் டென்ச்சர் பேஸ். அதாவது மூமெண்ட்னா என்ன, லைக் அது எப்படி இருக்குது, நமக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கா இல்லை ரிஜிடாக இருக்கான்னு. ஸோ ரிஜிடாக இருக்கலாம், அதாவது கடினமாக, ஓகே, அழுத்தமாக இருக்கிறது, அப்படி இல்லை நான் ரிஜிட். இந்த மூணு டிபெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு 2 கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. ஓகே, ஃபைன். ஃபஸ்ட்டு மேஜர் கனெக்டராக இருக்கிறதுக்கு என்னென்ன ரெக்யர்மெண்ட்ஸ் இருக்கணும், ஒரு மேஜர் கனெக்டருக்கு என்னென்ன ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்தால் நமக்கு வந்து நம்மளுடைய அதோட பர்பஸை அது சர்வ் பண்ணுதுன்றதை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு மெயினாக வந்து இந்த மேஜர் கனெக்டர்ஸில் யூ ஹாவ் 8 ரெக்வயர்மெண்ட்ஸ். அந்த 8 ரெக்வயர்மெண்ட்ஸும் ஈச் ஒன் இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, லெட்ஸ் see the first requirement. ஃபர்ஸ்ட் ரெக்வயர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஜிட். ஓகே, ரிஜிட்னா என்னென்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும், கடினமாக இருக்கணும். ஓகே, ஏன் இது ரிஜிடாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் ஒரு ஸ்ட்ரெஸ், இப்போ ஒரு டென்ச்சர் பேஸ் மேலே ஒரு ஸ்ட்ரெஸ் படுதுன்னா என்ன ஆகுனா, இஃப் இட் இஸ் அப்ளை டு ஒன் பார்ட் ஆல்சோ, சி இப்போது இதுதான் டென்ச்சர் பேஸ்னு வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஸ்ட்ரெஸ் இதுவாகுதுன்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஆனது என்டையர் சர்ஃபேஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகணும். ஒன்ஸ் இது ரிஜிடாக இருந்தால் மட்டும்தான் அந்த என்டையர் சப்போர்ட்டிங் ஏரியாவுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரே இடத்துல மட்டும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு பாயிண்ட் ஆகிறது அந்த இஷ்யூஸ் இருக்காது. ஸோ இட் வில் அலோஸ் த ஸ்ட்ரெஸ் விச் இஸ் அப்ளைட் ஆன் டு த பார்ஷியல் டென்ச்சர் டு பி டிஸ்ட்ரிபியூட்டட் ஓவர் தி என்டையர் supporting area. If this is rigid only, the other parts of the denture base will be very effective, or the other parts of the RPD will be effective. So first point உங்களுக்கு ரிஜிடாக இருக்கணும், அதாவது ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகே, செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவாய்ட் இம்பிஞ்ச்மெண்ட். இம்பிஞ்ச்மெண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜிஞ்சைவல் ஏரியா இருக்கு இல்லையா, இதான் ஜிஞ்சைவான்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய இப்போ இங்கே தான் டூத் இருக்கும் இல்லையா, இந்த ஜிஞ்சைவல் மார்ஜினில் இட் வில் ஹாவ் ஹை வாஸ்குலர் சப்ளை ஆர் ஹை வாஸ்குலர் ஏரியா. இந்த ஹை வாஸ்குலர் ஏரியாவில் நம்ம வந்து ஒன்ஸ் ஒரு ப்ரெஷர் அப்ளை ஆகுது, இல்லை நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர் இந்த இடத்துல கொடுக்குறோம் அப்படின்னா என்ன ஆகுனா, இங்கே இருக்க பிளட் வெசல்ஸ் இன்ஜூர் ஆயிரும். அப்போ இன்ஜூர்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், ஏன்னா பிகாஸ் இங்கே ஹை வாஸ்குலர் சப்ளை இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இன் ஆர்டர் டு அவாய்ட் த இன்ஜூரி டு த வாஸ்குலர் ஏரியா, வாஸ்குலர் things. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இட் மஸ்ட் அவாய்ட் இம்பீச்மெண்ட் ஆஃப் ஃப்ரீ ஜிஞ்சைவல் மார்ஜின். ஃப்ரீ ஜிஞ்சைவல் மார்ஜின்னு இம்பீச்மெண்ட் ஆகாமல், அதாவது அழுத்தம் இல்லாமல் நசுங்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஓகே,
தேர்ட் ரெக்குயர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதிலே வந்து இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு டெஃபினட்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மேஜர் கனெக்டருக்கும் இந்த ஜிஞ்சைவல் மார்ஜினுக்கும் டெஃபினட்டாக வந்து யூ வில் மெயின்டைன் அ பர்டிகுலர் டிஸ்டன்ஸ். டெஃபினட்டிவ் டிஸ்டன்ஸ் வில் பி மெயின்டைன்டு. ஓகே, ஷுட் பி மெயின்டைன்டு. அட்லீஸ்ட் வந்து மேக்ஸிலரி மேஜர் கனெக்டர்ஸ்க்கு நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 6 mm ஆவது மெயின்டைன் பண்ணணும். ஃபார் மேண்டிபுலர் அட்லீஸ்ட் 3 mm ஷுட் பி மெயின்டைன்டு. ஓகே, I mean the distance between the border of the major connector and the free gingival margin. Okay, so அதுக்கான distance தான் இது இருக்கு. இது வந்து maxilla, இது வந்து mandible minimum. Okay, so let's move on to the third requirement. Third one என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த border of the major connector should be parallel to gingival margin. Okay, ஏன் parallel-ஆ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுதான் ஜிஞ்சைவல் மார்ஜின்னா இதுக்கு பேரலாக தான் இருக்கணும். ஓகே, இப்போ வந்து இன்கேஸ் வந்து சில கண்டிஷன்ஸில் என்னால் வந்துட்டு இந்த மார்ஜின்ஸ் வந்து இந்த பார்டர் ஆஃப் தி மேஜர் கனெக்டர் வந்து இந்த மார்ஜின் வந்து எனக்கு கிராஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, யூ ஷுட் மெயின்டைன் தி ரைட் ஆங்கிள். ஓகே, ரைட் ஆங்கிள் ஷுட் பி மெயின்டைன் டு ப்ரொடியூஸ் லீஸ் கான்டாக்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல அந்த ஏரியாவுக்கு நமக்கு ரிலீஃப் மஸ்ட் பி ப்ரொவைடட். ரிலீஃப் வேணும் அந்த இடத்துக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஃப்ரீ ஜிஞ்சைவல் மார்ஜினுக்கு நம்ம அழுத்தம் கொடுத்தா என்ன ஆகும்? செகண்ட் பாயிண்ட்டில் பார்த்த மாதிரி வாஸ்குலர் ஏரியா அதிகமாக இருக்கிறதுனால பிளட் வெசல்ஸ் இன்ஜூர் ஆகும். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து இந்த ஃப்ரீ ஜிஞ்சைவல் மார்ஜினை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு டெஃபினட்டிவ் டிஸ்டன்ஸ் கொடுக்குறோம். சேம் திங் பேரலும் அதே தான். இன்கேஸ் வந்து அதிக கான்டாக்ட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக இன்ஜூர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் இட் ஷுட் பி parallel. Okay, in case if you want to cover the margin also, it should be in right angle so that you will have a very small amount of least contact and the relief must be provided. Adha fourth thing அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, vertical support to soft tissue protection. அதாவது நான் சொன்ன பாயிண்ட் தான் அது அடுத்தடுத்த ஆஸ்பெக்ட்ஸில் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஃபோர்த் ஒன்று வந்து சாஃப்ட் டிஷ்யூ ப்ரொடெக்ஷன். சாஃப்ட் டிஷ்யூவை இன்ஜூர் பண்ணாமல் இருக்கணும். ஓகேவா? அட் த சேம் டைம் இட் ஷுட் ப்ரொவைட் வெர்டிக்கல் சப்போர்ட் டூ. ஓகே, ஃபிஃப்த் பாயிண்ட் என்னென்னு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம கொடுக்குற மேஜர் கனெக்டர் வந்து இதில் டெஃபினெட்லி என்ன ஆகணும், நமக்கு மெயினாக இப்போ அப்பருக்கெலாம் கொடுக்குறோம் அப்படின்னா, அப்பர் ஆர்ச்சுக்கெலாம் கொடுக்குறோன்னா ரிட்டென்ஷன் இஸ் மஸ்ட் இல்லையா? இது டைரக்ட் ரிட்டென்ஷன் கொடுக்காது, பட் அட்லீஸ்ட் இட் ஷுட் ப்ரொவைட் அன் இன்டைரக்ட் ரிட்டென்ஷன் டு தி ஆர்பிடி. ஓகே, சரி, லெட்ஸ் மூவ் ஆன் டு த சிக்ஸ்த் ரெக்குயர்மெண்ட். தட் இஸ் மெயின் திங் என்னென்னா, டென்ஜர் பேஸில் பேஷண்ட் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து என்னென்னா செல்ஃப் கிளென்சிங் இருக்கணும். இல்லைனா வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஃபுட் அக்குமுலேஷன் ஆகி திரும்பி டென்ஜர் பேஸுமே சீக்கிரம் வந்துட்டு இதாயிரும். அண்ட் மோர் ஓவர் பேஷண்ட்டுக்கும் ஓவரல் ஹைஜீனிக் வந்து புவராக ஆரம்பிச்சிடும். ஸோ இட் ஷுட் பி செல்ஃப் கிளென்சிங், அதாவது ஈஸிலி அதுவாகவே கிளென்சிங்காக இருக்கணும். ஓகே, அண்ட் ஷுட் நாட் காஸ் எனி ஃபுட் என்ட்ராப்மெண்ட்டு இருக்கக்கூடாது. ஓகே, சரி, ஓகே. நெக்ஸ்ட் ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொசிஷனிங் ஆஃப் தி டென்ஜர் பேஸ். இட் ஷுட் ப்ரொவைட் தி பொசிஷனிங் ஆஃப் டென்ஜர் பேஸ். பொசிஷனிங் ஆஃப் டென்ஜர் பேஸ்னால் பேஷண்ட் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணணும், ஈஸியாக அவங்களுக்கு பொசிஷன் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். ஓகே, வேர் இட் இஸ் நீடட். ஓகே, சரி, நெக்ஸ்ட் ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட் கம்ஃபர்ட் அது மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பேஷண்ட் கம்ஃபர்ட். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட் வந்து ஸ்பீச், அதாவது பேசுகிறதுக்கோ அப்படி இல்லை வந்து சில வேர்ட்ஸை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு, அதான் ஃபோனேஷன், இது ரெண்டுத்தையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ இந்த 8 ரெக்குயர்மெண்ட் ஆஃப் மேஜர் கனெக்டர், இந்த 8 ரெக்குயர்மெண்ட்ஸும் மேஜர் கனெக்டாக இருக்கிறதுக்கு ரொம்பவே தேவை. ஓகே, இந்த மேஜர் கனெக்டர்ஸில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். ஆல்மோஸ்ட் 6 இருக்குது. ஓகே, அதில் நம்ம வந்து ஒரு மேஜர் கனெக்டர்ஸையும் ஒரு வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். அது நான் ஜஸ்ட் டைப்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்துட்டு சொல்லிடுறேன். மேக்ஸிலரி மேஜர் கனெக்டர்ஸ்லன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேலட்டல் பார் இருக்குது, பேலட்டல் ஸ்ட்ராப் இருக்குது. தேர்ட் ஒன் டபுள் பேலட்டல் பார். ஃபோர்த் ஒன் ஹார்ஸ் ஷூ நேம் இண்டிகேட் பண்ண மாதிரி ஹார்ஸ் ஷூ மாதிரி இருக்கும். ஹார்ஸ் ஷூ ஷேப்டு கனெக்டர், க்ளோஸ்டு ஹார்ஸ் ஷூ அண்ட் கம்ப்ளீட் பேலட்னா பேலட் பூராவுமே இருக்கும். ஓகே, சரி, இந்த கிளாஸிஃபிகேஷன் அண்ட் ஃபஸ்ட் ஒன் எல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ, அப்கமிங் வீடியோஸில் ஒரு மேஜர் கனெக்டர்ஸாக பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் Odontology-the Study of Teeth.